முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் 6 முதல் 66 வயதுடைய 125 நபர்களுக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொண்டு சாதனை படைத்த தனியார் மருத்துவமனைக்கு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் சுகாதாரத்துறை செயலாளர் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சென்னையை அடுத்த பெரும்பாக்கத்தில் உள்ள தனியார் குளோபல் ஹெல்த் சிட்டி மருத்துவமனையில் கொரோனா தொற்று காலத்தில் 125 நபர்களுக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்டு சாதனை படைத்துள்ளனர். இந்நிகழ்வில் பேசிய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், எண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் கடந்த டிசம்பர் மாதம் துவங்கி இன்று வரை 58,940 பேர் விபத்துகளில் சிக்கி பயன்பெற்றுள்ளனர். இவர்களுக்காக 52,62,84,993 ரூபாய் என சுமார் 53 கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்காக தமிழக அரசு ஒதுக்கிட்டுள்ளது. இதில் பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது. தமிழக முதல்வரின் இந்த திட்டம் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே தமிழகத்தை தவிர வேறு எங்கும் இல்லை என்று புகழாரம் சூடினார். தமிழக முதல்வர் அவர்கள் ஒரே நேரத்தில் தமிழகம் முழுவதும் 709 மருத்துவமனைகளை கட்டுவதற்காக 180,40,00,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்து இந்த திட்டத்தை அறிவித்துள்ளார் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.